ப்ரோ டாக்டர்ஸில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா ரீல்ஸ் நம்ம போடுறோம், அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க ஆடியன்ஸ். ஸோ அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? இல்லை, நம்ம வந்து பர்சனல் பிராண்டிங் ஆரம்பித்தோம், இல்லாட்டி வந்து சோஷியல் மீடியா ஆரம்பித்தோன்னா எதுக்காக ஆரம்பித்தோம்? டிட் வி ஸ்டார்ட் டு வின் ஆர்கியூமெண்ட்ஸ் ஆர் டிட் வி ஸ்டார்ட் டு வின் ஹார்ட்ஸ் அண்ட் ட்ரஸ்ட்? ஸோ நம்ம வந்து செகண்ட் கேட்டகரிக்காக ஆரம்பித்தோன்னா வி ஷுட் இக்னோர் த நாய்ஸ். நம்ம வந்து ஜென்யூனாக இருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். டிபேட்குள்ளே போகக்கூடாது. நம்ம டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பீப்புள் ஆர் வாட்சிங் ஹவு வி ஹேண்டில் கிரிட்டிசிசம் ஆல்சோ. ரொம்ப டிஸ்டர்பிங்காக சில பேர் வந்து கமெண்ட் போடுவாங்க. அதை வந்து நம்ம ரிப்போர்ட் அப்யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காமாக இருக்கலாம் அண்ட் மேஜராக வந்து வி ஷுட் ஸ்ப்ரெட் கைண்ட்னஸ். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் சோஷியல் மீடியாவில் நம்ம சொல்லணும்.